பேர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து தாண்டி போகும்போது நம்ம பார்த்துருப்போம், நிறையா பேர் ஹெல்மெட் போட்டே தான் வேலை செஞ்சுட்ருப்பாங்க. எதுக்காக அந்த ஹெல்மெட் போட்டிருக்காங்க? நிறையா கலர்ஸ்லேயே ஹெல்மெட் இருக்குது. அது என்னென்ன கலர்ஸில் எந்தெந்த யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோஸ் வந்து இவ்வளோ லாங்காலாம் எனக்கு வேணாம், நான் ஷார்ட்டாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த சேனல்லையே ஷார்ட்ஸில் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எதுக்காக நம்ம வந்து ஆன்சைட்டில் போட்டிருக்கோம் அப்படின்னா, மெயினாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலையில் வந்து உங்களுக்கு அடிபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஃபஸ்ட்டு ஒன். இதில் வந்து மெயினாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, வழுக்கி விட்டு விழுகிறதுக்கும் கீழே உருள்றதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து உங்கள் தலை மேலே விழுகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நீங்கள் ஹெல்மெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வியர் பண்ணியிருக்கணும், போட்டிருக்கணும். இல்லாட்டி ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் வந்து நிறைய நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ உங்களுடைய அந்த ஹெல்மெட் போட்டிருக்கும் போது தலை வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு கை காலில் அடிபட்டிருந்தால் கூட நம்ம எப்படியாவது ரெடி பண்ணிக்கலாம். தலையில் அடிபடுது அப்படிங்கும்போது உங்கள் உயிருக்கே ரொம்ப பெரிய ஆபத்து வரும். அதனால் ஆக்சிடெண்ட் டைம்ஸில் வந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்காகவும் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு எம்ப்ளாயி அப்படிங்கிறவங்க அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த எம்ப்ளாயி வந்து எங்கே நின்றுட்டுருக்காங்க, ஹால் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது இப்போ நீங்கள் 10 மாடிக்கு மேலே நிற்கும்போது உங்களுக்கு விசிபிளாக தெரியணும். அந்த மாதிரி விசிபிலிட்டியும் இதில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மெட்டீரியல்ஸோடு நீங்கள் போய் தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரிய மாட்டீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக தெரியறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மோஸ்ட்லி வெயில் டைமில் தான் நின்று வேலை செய்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கும். அந்த சன்னில் இருந்து நீங்கள் ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஹெல்மெட். இந்தந்த ரீசன்ஸ்க்காக தான் மெயினாக ஹெல்மெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில். அதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன கலர்ஸில் ஹெல்மெட்ஸ் இருக்குது, எது யாரெல்லாம் அந்த ஹெல்மெட்ஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு சூப்பர்வைசர் யார், மேனேஜர்ஸ் யார், சைட்டில் வேலை செய்கிறவங்க யாருன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக நீங்கள் வந்து ஒரு கலரில் ஹெல்மெட்டை கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒயிட் கலர் ஹெல்மெட் வந்து மோஸ்ட்லி மேனேஜர்ஸ் இருப்பாங்க பாருங்கள், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அவங்க தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அடுத்து பிளாக் கலர் பார்த்திங்கன்னா, அந்த சைட்டோட சூப்பர்வைசர்ஸ் அந்த வேலையெல்லாம் யார் என்னென்ன வேலை எல்லோரும் பண்ணிகிட்ருக்காங்க, கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்களா எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணுவாங்கள்ல சூப்பர்வைசர்ஸ், அவங்க வந்து பிளாக் கலர் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வந்து மோஸ்ட்லி நம்ம எல்லோரும் பார்த்த ஒரே கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான். நம்ம ஏரியா சைடு எல்லாமே இங்கே வேலை செய்கிறவங்க தான் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே எல்லோ கலர்ஸ் போட்டுட்டு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரே கலர் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைட்டை விசிட் பண்ண வருவாங்க பாருங்கள், அந்த சைட்டை பார்க்குறதுக்குன்னு இந்த வேலைகள் சம்மந்தம் இல்லாமல் வெளியிருந்து சில நபர்கள் வருவாங்க. அவங்க தனியாக டிஃப்ரென்ஷியேட் படுத்தி காட்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக கிரே கலர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபைட்டர்ஸ், இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஏதாவது டக்குன்னு உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அதிலிருந்து அந்த பில்டிங்கையும் உங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ரெட் கலர் ஹெல்மெட். ஏன் இவங்களுக்கு தனியாக ரெட் கலர் ஹெல்மெட் கொடுத்துருக்கோன்னா, ஒரு டேஞ்சர் சிம்பிள் தானே, ஸோ அதனால் ரெட் போட்டிருக்காங்க. அவங்கள ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர், ஒரு சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து க்ரீன் கலரில். ப்ளூ கலர் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிஷியன்ஸ் ஆகட்டும், கார்பெண்டர்ஸ் ஆகட்டும், டெக்னிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் ஆகட்டும், இவங்க எல்லாருமே ப்ளூ கலர் ஹெல்மெட்டு தான் வியர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஏன் இந்த மாதிரி தனித்தனியாக கலர்ஸ் கொடுக்கணும்? சேஃப்டி பர்பஸ்னால் ஒரே மாதிரி கொடுத்துட்டு போயிடலாம், அந்த மாதிரி இல்லை. இப்போ உங்களுக்கு திடீர்னு ஒரு தீ பிடிச்சிருச்சு, டக்குன்னு அந்த ரெட் கலர் ஹெல்மெட் போட்டிருக்கவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா அவங்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஏன்னா புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற பில்டிங், நீங்கள் வந்து அங்கே பெருசாக எந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸும் பண்ண முடியாது. அதனால் டக்குன்னு அவங்களையாவது நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். அதுக்காக ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்மெட் கொடுத்துருக்கோம். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.